ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அக்னி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செலோ மிக்சரோட அன்பாக்சிங் வீடியோ தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி புதுசாக இது மிக்சர் வாங்கியிருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. முதல்ல ஜாரோட பாக்ஸ் தான் இருக்குது. ஓப்பன் பண்ணலாம். சின்ன ஜார் கொடுத்துருக்காங்க, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஹேண்டிலோடு கொடுத்துருக்காங்க. ஜார் நல்லா வெயிட்டாக இருக்குது. இப்போ அடுத்த பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். மூணு ஜாரோட மூடி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாவது ஜார் பாருங்கள். இப்போ இது மூணாவது ஜார். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல பெருசாகவே இருக்குது. இப்போ மிக்சர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. இடத்த அடைக்காமல் சின்னதாக இருக்குது. கலர் நல்லா பிரைட்டாக கொடுத்துருக்காங்க. ஈஸி ப்ளக்கிங் பாயிண்ட்டோடு கொடுத்துருக்காங்க. கேரண்டி கார்டு ஒட்டியிருக்காங்க பாருங்கள். 750 வாட்ஸ் வோல்டேஜ் கொடுத்துருக்காங்க. 2 வருஷம் வாரண்டியோடு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், பார்த்தாச்சு. இதோட எம்ஆர்பி 3500 ரூபா வருது. நமக்கு டிஸ்கவுண்டில் 3000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. 2023 மாடல் இந்த மிக்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.